ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆஷிக். நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஹோமர் ப்ரீடிங் பேர் கேட்டிருந்தாரு, கோயம்புத்தூர்லேருந்து திருக்குமர்னு சொல்லிட்டு. வாங்க அவருக்கு வந்து அந்த ப்ரீடிங் பேர் வந்து பார்சல் பண்ணி அனுப்பிச்சுட்டலாம். நான் வீடியோ போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காத்தோட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கோயம்புத்தூர் வரைக்கும் போகுதில்ல, அதனால் பேர்ட்ஸோட பாக்ஸில் நிறையா ஓட்டெல்லாம் போட்டுக்கிட்டேன். அப்புறம் எந்த பேர் கொடுக்கலான்னு பார்க்கும்போது செக்கரும் சப்ஜா பேரும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். செக்கர் வந்து மேலு, சப்ஜா வந்து ஃபீமேலு. அவருக்கு வீடியோ அனுப்பிச்சுட்டேன், அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி போல இருக்குது. ஓகேன்னு சொல்லிட்டார் அவரும். ரெண்டுமே வந்து நல்லா சிங்கிள் டெயில் பேர்ட்ஸு, எனக்கு நல்லா இங்கே ப்ரீட் ஆனது. சரி ஓகே, இதே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்சல் கட்டிட்டு அதில் அவர் பேர், ஃபோன் நம்பர்லாம் எழுதிட்டு நேராக வண்டியில் எடுத்து வச்சுட்டு நான் நியூ பஸ் ஸ்டாண்ட் கிளம்பிட்டேன். நியூ பஸ் ஸ்டாண்ட் தான் கோயம்புத்தூர் பஸ்ஸாக நிறைய வந்து நிற்கும். நியூ பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அங்கே வச்சலாம்னு சொல்லிட்டு அங்கே போய் பஸ்ஸை பார்த்து கண்டக்டர்கிட்ட பேசி நம்ம வந்து பார்சல் வச்சுட்டு பஸ்ஸோட டீட்டெயில்ஸு, கண்டக்டர் நம்பர்லாம் அவருக்கு அமுச்சு விட்டோம். வந்து ரிசீவ் பண்ணிக்கோங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கரெக்டாக டைமிங் போய் ரிசீவ் பண்ணிட்டாரு. பேர்ட்ஸ் வந்து போய் சேர்ந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா, பை பை, see you.